Hi guys, welcome to JJ Mom's Kitchen. எல்லா போலும் இறைவனுக்கு இன்றைக்கி வாழைப்பழ இலையடை தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நான் ஏற்கனவே பலாப்பழ இலையடை போட்டிருக்கிறேன், அந்த லிங்க் உங்களுக்கு கீழே கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்கள். இது நான் உங்களுக்கு ஒரு 3 மாதிரி சொல்லி கொடுத்துருக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை அப்படியே மணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிறேங்க. இப்போ வாங்க நம்ம வாழைப்பழ இலையடை எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோவில் போய் பார்ப்போம். இது வாழைப்பழம் நிறைய இருக்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 மாதம் வரைக்கும் பிரிசர்வலுக்கு வச்சிங்கன்னா இருக்கும். ஜில்லர்வலுக்கு வச்சுருங்க. உங்களுக்கு எவ்வளோ வாழைப்பழம் இருக்கோ அழுகி போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் டக்குன்னு இதை எடுத்து செஞ்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் இது நம்ம வாழைப்பழ வரட்டின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி புடிசாக கட்டிங் பண்ணிக்கிறங்க. வாழைப்பழத்தெல்லாம் கட்டிங் பண்ணி வச்சுருங்க. அடுத்த ஸ்டெப் நம்ம கருப்பட்டியை காய்ச்சி வச்சுக்கிறணும். ஒரு 1/2 கிலோ கருப்பட்டி எடுத்துக்கிறோங்க. நம்மளோட வாழைப்பழம் எல்லாம் கட்டிங் பண்ணது 1 கிலோ. அதுக்கு நம்மளுக்கு 1/2 கிலோ போதும். இந்த வாழைப்பழமும் இனிப்பு தான். மூழ்கிற அளவு கொஞ்சமாக தண்ணி வைங்க. தண்ணி வச்சு கொதிக்க வச்சிட வேண்டியதுதான். இப்போ நம்ம வரட்டி செய்ய போகிறோம். ஒரு பக்கம் கருப்பட்டி கொதித்து ஆற கொதித்து வச்சுருக்கிறேன். 1 ஸ்பூனு நெய் போடுங்க. 1 கிலோ பனானா போடுங்க. பழுத்த பனானா கனிஞ்சது. வாழைப்பழத்தை அந்த நெய்லேயே கொஞ்ச நேரம் வதக்குங்க. கொஞ்ச நேரத்தில் நஞ்சிரும். அதுக்கு மேலே உங்களுக்கு ரொம்ப சுருக்காக வேலை முடியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாழைப்பழத்தை மிக்சியில் ஒரு சுற்றி போட்டுடலாம். அப்புறம் கொஞ்ச நேரம் மூடி போடுங்க. கொஞ்ச நேரத்துலேயே வெந்துடும். நம்மளுக்கு பலாப்பழத்தை நம்ம அரைச்சி தான் போடுறோம். அந்த மாதிரி கூட இதை அரைச்சி போடலாம். அப்புறம் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிறோங்க. உப்பு கொஞ்சமாக போடுங்க. நம்ம கருப்பட்டி வேறு போடுறோம். லைட்டாக உப்பு போட்டுக்கிறோங்க. அவ்வளோதான். கிண்டுங்க. நஞ்ச பிறகு நம்ம கருப்பட்டி காய்ச்சி வச்சுருக்கிறோம்ல, அதை ஊற்ற வேண்டியது. அதை பார்த்து ஊற்றுங்க. ரொம்ப இனிப்பாக இருந்தால் கொஞ்சம் குறைச்சே ஊற்றுங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அதோட கருப்பட்டி காய்ச்சி வச்சுருக்கிறத ஊற்றுங்க. நம்ம கருப்பட்டி பாவு இன்னும் கொஞ்சம் திக்காக இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். அப்போ தண்ணி நம்ம 1 கப்பு ஊற்றணும். 150 மில்லி 100 மில்லி ஊற்றினா கரெக்டாக வரும். அப்புறம் ஏலக்காய் தூள் போடுங்க. போட்டு கிண்டி விட்டு அடைச்சிருங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. வாழைப்பழ பத்திரி ரெடி பண்ணிட்டோம். கடைசியில் 1 ஸ்பூன் நெய் போட்டு வச்சுக்கிறோங்க. இது 3 மாதம் வரைக்கும் நம்ம ஐஸ் பெட்டியில் வச்சுக்கிறலாம். வச்சுக்கிட்டு நம்ம பனியாக உண்ணியப்பம் அப்பம் எல்லாத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆற வச்சு ஐஸ் பெட்டியில் போட்டு வச்சுக்கிறோங்க. இப்படியே சாப்பிட்றதாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வாழை இலையை எடுத்து நல்லா சூட்டில் கொஞ்சம் நேரம் 1 நிமிஷம் அப்படியே வைங்க. நல்லா வதங்கிடும். வதங்கின பிறகு கட்டிங் பண்ணிக்கிறங்க. அதுக்கு மேலே இல்லைன்னா அடுப்பில் வாட்டிக்கிறங்க. எப்படி சுற்றினாலும் நம்மளுக்கு பிய்யாது. ஏன்னா சூடாயிருச்சு. ஒரு அடுப்பில் கடாயை வச்சு சூடு வந்த பிறகு நெய் 1 ஸ்பூன் போடுங்க. நெய்யும் போடலாம், பட்டரும் போடலாம், உங்கள் விருப்பம். போட்ட பிறகு ஒரு 3 ஸ்பூனு தேங்காய் பூ போடுங்க. நம்ம 3 மாதிரியான பூர்ணத்தை வச்சு நம்ம செய்ய போகிறோம். அதனால் இந்த தேங்காய் பூ போதும். அப்புறம் கொஞ்சமாக முந்திரி கிஸ்மிஸ் போடுங்க. ஏலக்காய் தூள் வேண்டாம், ஒரு பிஞ்ச் போடலாம். நம்ம ஏற்கனவே வரட்டிலையும் ஏலக்காய் போட்டிருக்குறோம். ஏலக்காய் தூள் கொஞ்சோண்டு போட்டு கிண்டி விடுங்க. உப்பு வேணாலும் லைட்டாக போட்டுக்கிறோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பிஞ்ச் மட்டும் போடுங்க. அப்புறம் நம்ம வரட்டி செஞ்சு வச்சுருக்கிறோம்ல வாழைப்பழம், அதை போடுங்க. இதில் நம்ம கருப்பட்டி உப்பு எல்லாம் போட்டு வச்சுருக்குறோம். எல்லாம் ஒன்று சேர்ந்த பிறகு அடுப்பு அடைச்சிருங்க. பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க மாவு போய் பிணைவோம். 2 கப்பு இடியப்ப மாவு எடுத்துக்கிறோங்க. இது இடியப்ப மாவு வறுத்தது. நம்ம ஊரில் வறுத்து எடுத்துகிட்டு வந்தது. அந்த வீடியோ கூட நான் போட்டிருக்கிறேன் எப்படி வறுத்தோம்னு. அந்த லிங்க் கீழே கொடுக்குறேன், அதை போய் பாருங்கள். அப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு சுடு தண்ணி கொதிக்க உள்ள சுடு தண்ணி நம்ம இடியப்பம் எப்படி கிண்டுவோம் அதே மாதிரியே கிண்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டுங்க. இந்த மாவு இப்போ நம்ம 2 பிரிவினையாக பிரிக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டுங்க. கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் இறுக்கமாக இருக்கையிலேயே பாதி மாவை நம்ம அள்ளிடணும். ஏன்னா நம்ம வரட்டியை போட்டு பிணைஞ்சு அது ஒரு இலையடை செய்ய போகிறோம். பாதி எடுத்துருங்க. இதெல்லாம் நம்ம வரட்டி போட்டு பிணைய போகிறோம். இன்னும் ஒரு பாதியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி மறுபடியும் சுடுதண்ணி ஊற்றி பிணைங்க. இந்த மாவு கொஞ்சம் இலகுவாக பிணைஞ்சிக்கிறணும். இடியப்பத்துக்கு எப்படி பிணைவோம் அதே மாதிரி. அதுக்கு மேலே உங்களுக்கு கொஞ்சம் காற்றுப்பட்டு மாவு காஞ்சிருச்சுன்னா மறுபடியும் சுடுதண்ணி ஊற்றி நீங்கள் பிணைஞ்சிக்கிறலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இடியப்பத்துக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி தான்.
நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு பிணைஞ்சிருங்க. ரெடி. இந்த மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அந்த மாவை கொட்டி அதில் நம்ம வந்து வாழைப்பழம் வரட்டி வச்சுருக்குறோம்ல அதை வந்து ஒரு 2 ஸ்பூன் போடுங்க. மாவுக்கு தக்கன போட்டுக்கிறோங்க. இனிப்புக்கு தக்கன மாவுக்கு தக்கன போட்டுக்கிறணும். இதை அப்படியே நம்ம வந்து இலை அடை செய்ய போகிறோம். இப்போ நம்ம வெட்டி வச்ச இலையெல்லாம் எடுத்து லைட்டாக எண்ணெயை தொளிங்க. எண்ணெயை லேசாக தொளிச்சு விட்டு தடவிக்கிற வேண்டியதான். இதில் தான் நம்ம வந்து அடை செய்ய போகிறோம். கொழுக்கட்டை, வாழைப்பழம், கருப்பட்டி, தேங்காய் பூ, ஒரு வாழைப்பழத்துக்குள்ள அளவு இதெல்லாம். அப்புறம் கொஞ்சமாக உப்பு போடுங்க. ஏலக்காய் தூள் கொஞ்சோன்னு போடுங்க. போட்டுட்டு ஜீரகப்பொடி போடணும். நுரண்டு அரைச்சது, வறுத்து அரைச்சி வச்சுருப்போம்ல நரண்டு, அதை கொஞ்சோன்னு போடணும். அப்புறம் முந்திரி கிஸ்மிஸ் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியும் கூட. வாழைப்பழத்தை கட்டிங் பண்ணோமா, கருப்பட்டி இடித்தோமா, தேங்காய் பூ எடுத்தோமா, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. பூர்ணம் ரெடி. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த பூர்ணத்தை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாழைப்பழம் நிறையா இருக்கிறவங்க அந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிறலாம். வேக வச்ச பூர்ணமும் ரெடி, வேக வைக்காத பூர்ணமும் ரெடி. அப்புறம் மாவுக்குள்ளே போட்டு வச்ச அந்த வரட்டியை போட்டு பிணைஞ்சி வச்சதும் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த மாவை எடுத்து தட்டுங்க. கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த உள்ளங்கையை வச்சுக்கிட்டு அந்த இலையில் அப்படி தட்டுங்க. எவ்வளோ லேசாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு லேசாக தட்டிக்கிறங்க. தட்டிக்கிட்டு 1 ஸ்பூன் பூரணம் வைங்க. இது வந்து நம்ம வேக வச்ச பூர்ணம். 1வது வேக வச்சது, 2வது வந்து வேக வைக்காது, 3வது மாவில் உள்ளது. 3 மாதிரி உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மடக்கி அந்த இலையிலேயே அப்படியே அமுக்குனீங்கன்னா நல்லா ஒட்டிக்கிறோம். நம்ம தனியாக கைட்டெலாம் செய்ய வேண்டியதில்லை. இது 2வது இதே மாதிரி தான் நல்லா லைட்டாக இது பண்ணிக்கிறேங்க. நான் ஏற்கனவே பலாப்பழ அடையும் போட்டிருக்கிறேன். அந்த லிங்க்கும் உங்களுக்கு கீழே கொடுக்குறேன். அதையும் போய் பாருங்கள். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு வாழைப்பழம் வீட்டில் இருந்தால் உடனே நம்ம செஞ்சிடலாம். இந்த பூர்ணம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா வெந்ததோடு அது ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸி. நம்ம வாழைப்பழம் நிறையா இருந்தால் தான் நம்ம அப்படி செய்யணும். இல்லைன்னா நம்ம இப்படியே செஞ்சிடலாம். அப்படியே கையை வச்சு அப்படியே அமுக்குனீங்கன்னா முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம மாவில் வந்து வாழைப்பழம் வரட்டியை போட்டு வச்சுருக்கோம்னா அதை கொஞ்சம் எடுங்க. எடுத்து அதே மாதிரியே லைட்டாக தேய்ச்சிக்கிறோங்க. லைட்டாக அப்படியே அமுக்குங்க. எவ்வளோ லைட்டாக வைக்க முடியுமோ அவ்வளோ லைட்டாக வைங்க. அப்போ நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வச்சு ஒரு மடக்கிறங்க. நம்ம இப்படி தான் பலாப்பழ அடையெல்லாம் செய்கிறோம். பலாப்பழ வரட்டியை வந்து மாவுக்குள்ளே கலந்து செய்வோம். இதே மாதிரி தான். அவ்வளோதான். அப்படியே கையிலே அமுக்கி விட்டீங்கன்னா முடிஞ்சிருச்சு. ரெடி. எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த வருஷம் நோம்புக்கு நீங்கள் கண்டிப்பாக அந்த இலை அடையை செஞ்சு சாப்பிடுங்க. வாழைப்பழம் இலை அடை. அப்புறம் தண்ணியை கொதிக்க வச்சுக்கிட்டு அது மேலே தூக்கி வச்சு மூடி வச்சுருங்க. கொழுக்கட்டை உள்ள டைமு 15 நிமிஷம் நம்மளுக்கு வெந்தால் போதும். அவங்க வீட்டில் ரொம்ப இலை இருந்தால் இந்த மாதிரி நல்லா கிழிச்சிக்கிட்டு ஒரு முடிச்சு போட்டு அதுக்குள்ளே போடுங்க. ரொம்ப கம்மாமட மணக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இருந்தால் செய்யுங்க. இது நான் வந்து குக்கிங் பண்ணது வந்து மொத்தம் 20 நிமிஷம் அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ அடுப்பை அடைச்சிருங்க. அடைச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் நம்மளுக்கு அந்த ஆவிலே இருக்கட்டும். அப்புறம் நம்ம எடுப்போம். இப்போ திறந்து பாருங்கள். அப்படியே கமகமண்டு ரொம்ப இலையும் வாழை இலையும் அந்த வாசம் அப்படியே வீடே அப்படி மணத்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வச்சு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். தேங்க் யூ ஃபார் வாட்சிங். Hi guys, thank you for watching JJ Mom's Kitchen. Bye, see you soon.